भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। 191 माताजी। कलावதி माताजी प्रणाम। हरे कृष्ण माताजी படிக்கவா? ஸ்லோக நம்பர் சொல்லு. 191 15வது சாப்டர்ல 191. வேற யாராவது இன்னைக்கு படிக்கவே இல்லை? ஜெயமகாலட்சுமி மாதாஜி வந்திருக்கீங்களா? அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும் இன்னைக்கு. அண்ட் ஜெயமகாலட்சுமி மாதாஜி அடுத்தது யார் படிக்கணும்னு நீங்களே கோஆர்டினேட் பண்ணிடுங்க. இருக்கீங்களா? அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணிருக்கீங்களா? ரேவதி மாதாஜி இருக்கீங்களா? அவங்க வேற பேரலல் இருக்கேன் மாதாஜி. ரேவதி மாதாஜி வெரி நைஸ். நீங்க இன்னைக்கு கிளாஸ் பண்ண முடியுமா? நான் யார் நெக்ஸ்ட் படிக்கணும்னு நான் இதை படிக்கிறேன், நீங்க படிங்க ஃபர்ஸ்ட். तबे सर्वभौम प्रभुराचार्येण धारिया दाश दीना भिक्षाकारे खाए विनाट्य करिया। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। तपे हरे कृष्ण। सार्वभौम प्रभुरा चरण दरिया दक्ष दीन भिक्षा करे करा कहे विनय करिया। அப்போது சர்வபௌம பட்டாச்சாரியர் மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பிடித்துக் கொண்டு பணிவுடன் கெஞ்சினார், குறைந்த 10 நாட்களாவது உணவருந்துகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ என்ன கான்வர்சேஷன் நடக்குது? என்ன நடக்குது இப்போ இவங்களுக்குள்ள? சர்வபௌம சைத்தன்யாவை இன்வைட் பண்றாங்க மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ். வீட்டுக்கு மாதாஜி ஒரு கேள்வி கேட்டீங்க. லஞ்ச். ஒன் செகண்ட் மாதாஜி, இதை முடிச்சிடுறேன். சோ சைத்தன்யாவை வந்து இன்வைட் பண்றாரு, ரைட்? சைத்தன்யாவை இன்வைட் பண்றதால என்ன ஆகுது? அவர் வந்து இந்த மாதிரி கதை சொல்றாரு. என்ன அவர் வந்து என்னால இருக்க முடியாது, ஒரு எதனால அவர் இருக்க முடியாதுன்றாரு? சன்னியாசிங்கிறதுனால. சன்னியாச தர்மத்துக்கு எதிரானதுன்னு சொல்றாரு. கரெக்ட். சன்னியாசி தர்மத்துக்கு என்ன எதிரானது? ஒருத்தர் வீட்டுக்கு போறதா? இல்ல மாதாஜி, அங்க போய் அவ்வளவு நாள் தங்குறது ஒரே மாதாஜி. இடத்துல இருக்க கூடாது மாதாஜி. வெரி நைஸ். ஒரே இடத்துல இருக்கிறது வந்து அதுக்கு எதிராக. கரெக்ட். சோ பேசிக்கலி ஒரே இடத்துல இருக்கிறது வந்து தப்பாகும், அதுல இருக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நெக்ஸ்ட் போலாம். எஸ் பிரேமா மாதாஜி, என்ன கேள்வி மாதாஜி? இல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்களே, அது பதில் இன்னும் வரல. கேள்வியே எனக்கு தெரியலையே. சர்வபௌம பட்டாச்சாரியார் ஏன் வந்து யாரு சர்வபௌம பட்டாச்சாரியான்னு கிருஷ்ண கதையில் அவருடைய யாரு? அது நீங்க சொல்லணும் இல்ல, பதில் நான் சொல்ல மாட்டேனே.
ஹூ சர்வபௌமா பட்டாச்சாரியா? நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நாளைக்கு சொல்றேன். பிரபு கிரமே கிரமே பிரகஸ்பதி பஞ்சா. மாதாஜி. ஆ ஹரே கிருஷ்ணா. பிரகஸ்பதி. அது எல்லாருமே சொல்லுங்க. கரெக்டா ஆன்சர் நான் கடைசியில சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. பிரபு கிரமே கிரமே பாஞ்சா தீன கா தாய்லா பாஞ்சா தீன தாரா பீக்ஷா நியம கரீலா. ஹரே கிருஷ்ணா. பிரபு கிருஷ்ண கிரமே மாதாஜி, கிரமே கிருஷ்ண மாதாஜி பஞ்சதீனா படிக்கிறீங்களா? யார் மாதாஜி? சரி, நீங்க படிங்க மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி. Yes. நான் சொல்லுங்க. தாங்க தாமோதர படிக்க நான் படிக்கிறோம், நான் படிச்சுட்டே இருப்போம் அப்புறம். சித்ரா மாதாஜி படிங்க. அதுக்கப்புறம் யார் படிக்கணும்னு பேர் நான் சொல்லுங்க. ஓகே. பிரபு பிரபு கிரமே கிரமே கிரம கிரமே பஞ்சதீன கதாயிலா பஞ்சதீன தந்திரா பிக்ஷா நியமே கரீலா. நீச்சே கொஞ்சம் மேல தூக்கிடுங்க மாதாஜி. இன்னும் கொஞ்சம். Translation. In this way, by and by, Sri Chaitanya Mahaprabhu reduced the duration to 5 days. Thus, for 5 days, he regularly accepted the Bhattacharya's invitation to lunch. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப புஷ்பா மாதாஜி படிக்க சொல்லுங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. அடுத்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து 5 டே அவர் நெகோசியேட் பண்றாரு. நம்ம எல்லாம் என்ன நெகோசியேட் பண்ணுவோம்? கிருஷ்ணா எனக்கு ஒரு 3 வீடு கொடு, இல்லன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 வீடு கொடு, இல்ல ஒரு வீடு கொடு அப்படின்னு நெக்ஸ்ட் ஸ்டாக் பண்ணலாம். ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு? ஒரு 10 நாளாவது இருங்க, இல்ல அட்லீஸ்ட் ஒரு 5 நாளாவது இருங்கன்னு அவர் நெகோசியேட் பண்றாரு. தபி சர்வபௌம கரே ஆர நிவேதனா தோமாரா சாங்கே சன்னியாசி ஆச்சேதா ஷஜனா. அதன் மாதாஜி பின்னர் ஹரே வாசிங்க மாதாஜி வாசிங்க. அதன் பிரேமா பின்னர் ம். அதன் பின்னர் சர்வபௌம பட்டாச்சாரியார் மற்றொரு கோரிக்கையை விடுத்தார். அன்புள்ள பிரபுவே, உங்களுடன் 10 சந்நியாசிகள் உள்ளனர். பொருளுரை: ஒரு சந்நியாசி தமக்கென்று உணவை சமைப்பதோ, நீண்ட நாட்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பக்தரின் இல்லத்தில் உணவருந்துவதோ கூடாது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது பக்தர்களின் மீது மிகவும் பரிவும் பாசமும் கொண்டிருந்தார். இருந்தும் அவர் பௌமரின் இல்லத்தில் நீண்ட அழைப்பினை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாசத்தின் காரணத்தினால் 5 நாட்களுக்கு மட்டும் உணவருந்துவதற்கு ஒப்புக்கொண்டார். மகாபிரபுவுடன் வாழ்ந்த 10 சந்நியாசிகளில் பரமானந்தபுரி, ஸ்வரூப தாமோதரர், பிரம்மானந்தபுரி, பரமானந்த பாரதி, விஷ்ணுபுரி, கேசவபுரி, கிருஷ்ணானந்தபுரி, நரசிம்ம தீர்த்தர், சதானந்தபுரி, சத்யானந்த பாரதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க யாரெல்லாம் இருந்தாங்க அவரோட அப்படின்றத இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ரைட். சோ அதை வந்து நம்ம பேசிக்கலி தனியா அவர் போல, பட் ஆனாலும் அவர் எத்தனை நாள் இருக்காரு அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் அவங்க பாக்குறாங்க அப்படின்னு. சோ இவங்க வந்து 10 சன்னியாசிகளும் வந்து அவரோட இருந்தாரு. அவ்வளவு பேர் சர்வபௌமா, பரமானந்த பூரி. பரமானந்த பூரிக்கும் நம்ம ஓகே லிங்க் எல்லாருமே இங்க இருக்கிற எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு லிங்க் இருக்கும். பரமானந்த பூரியோட லிங்க் தான் அவர் வந்து இவர் பத்மா மாதாஜி சொன்னாங்க நேத்து. மறுபடியும் அந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணல. அவங்க மறுபடியும் சாட்டர்டே சொல்ல போறாங்க, அதனால அதுக்கு வெயிட் பண்ணலாம். 194. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி. பஞ்சதீன மோராகாரே பூர்வ ஆமி காஹியாச்சோ தோமாரா கோச்சாரே. पुरी को सनीर पिछा पास दीन मोर करे पूर्वे आमी एक कसिया सो तोमारे கோச்சரே. பரமானந்தபுரி கோஸ்வாமியை 5 நாட்கள் உணவருந்த எனது இல்லத்திற்கு அழைப்பேன். இந்த விஷயத்தை நீங்கள் அறிவீர் என்பதையும் அவரிடம் குறிப்பிடுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து என்ன ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு? பரமானந்த பூரி வந்து அவர் வீட்டுக்கு பேசிக்கலி அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. சார் நீங்க நான் வந்து எல்லாரும் ஒருத்தர் 10 பேர் இருக்காங்கல்ல, சரி நான் இங்க நீங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பரமானந்தா வந்து 5 நாள் இருப்பாரு அப்படின்னு அவங்க எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு. தாமோதர ஸ்வரூபாயி பாந்தவ ஆமாரா காபு தோமாரா சங்கே யாபே காபு ஏகஸ்வரா. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். தாமோதர ஸ்வரூபாயி பாந்தவ அமரா கபு தோமரா சங்கே ஜாபே கபு ஏகேஷ்கரா. தாமோதர ஸ்வரூபர்
என் நெருங்கிய நண்பர். அவர் சில நேரங்களில் உங்களுடன் வருவார், சில நேரங்களில் தனியாக வருவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் சொல்றாரு இந்த மாதிரி அவர் வந்து தாமோதர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, தனியாவும் வரலாம், கூட இவங்களோட வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அமைச்சிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. சர்வபாமா பட்டாச்சாரியா சொல்லிட்டு இருக்காரு. சோ இவரெல்லாம் வருவாங்க அப்படின்னு. ஆராஷ்டி சான்யாசிரா பிக்ஷா துய் துய் தைவாஷே ஏக ஏக தீனா ஏக ஏக ஜன பூர்ண ஹைலமாஷே. யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्णा माता जी। आराष्ट सन्यासी विश्राती थी जैसे याग याग दीना याग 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 जनी पूर्ण ஐயில மாசி. இதுல 8 சன்னியாசிகள் ஒவ்வொருவரும் 2 நாட்கள் வாழ்ப்பனை ஏற்பர். இவ்விதமாக மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபர் என்று சேவை இருந்து கொண்டிருக்கும். பொருளறி 30 நாட்களை கொண்ட மாதம் முழுவதும் சர்வபௌம பட்டாச்சாரிய இல்லத்திற்கு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு 5 நாட்களுக்கு வருவார். பரமானந்த பூரி கோஸ்வாமி 5 நாட்களுக்கு வருவார். ஸ்வரூப தாமோதரர் 4 நாட்கள் வருவார். இதுல 8 சன்னியாசிகள் ஒவ்வொருவரும் 2 நாட்களுக்கு வருவார். இவ்விதமாக மாதத்தின் 30 நாட்களும் இருந்துவிடும். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் ஆக மொத்தம் 30 நாள் வைஷ்ணவ சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு. என்ன டிஃபரன்ஸ் பாருங்களேன். நம்ம எல்லாம் வந்து எப்படி கைட்டி விடலாம்னு நினைப்போம். யாராவது ஒருத்தர் வந்தா நீ 2 நாள் வச்சுக்கோ, நான் 2 நாள் வச்சுக்கிறேன், நான் அந்த 2 நாள்ல யாராவது பண்ணிடலாமா, அதுலயும் நம்ம வெளியில போய் சாப்பிட்டுலாமான்னு. அப்ப வந்து 30 நாள் சைத்தன்யா சொல்லணும். அவர் கூட இருக்கிற எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு நீங்க 2 நாள் இருங்க, நீங்க 2 நாள் இருங்க. ஆக மொத்தம் 30 நாள் வந்து சாது சங்கா அசோசியேஷன் இவங்களுக்கு வந்து அந்த வேல்யூ ஆஃப் சாது சங்கா தெரிஞ்சிருக்கு. வேல்யூ ஆஃப் கேசரி மாதாஜி. அப்போ இங்கெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட் பீப்புள், நம்ம ரிலேட்டிவ் எல்லாம் யூஸ்லெஸ் அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. பட் எப்படி இருந்தாலும் கெஸ்ட்டை பாத்துக்கணும் இல்லையா? சரி, அந்த பாயிண்ட் இன் டைம் பாத்தீங்கன்னா பீஷ்மர் பிரேயர்ஸ் பகவத்கீதா பாகவதம்ல எத்தனாவது கேண்டோல இருக்கு பீஷ்மர் பிரேயர்ஸ்? 9வது கேட்டோம், 9வது சாப்டர். 9வது வெரி நைஸ், மாதாஜி. ஹரிபோல், எக்ஸலன்ட் ஃபர்ஸ்ட் மாதாஜி. கேட்டால ஃபர்ஸ்ட் 9வது. கேண்டோ டெஸ்ட் 9th சாப்டர், எழுதணும் மாதாஜி. ரைட். அவர் வந்து எப்படி கெஸ்ட ரிசீவ் பண்ணலாம்னு சொல்றாரு. எங்க இருந்து சொல்றாரு? மனசை மரணப்படுக்கையில அம்பு படுக்கையில இருக்கும்போது அம்பு சொல்றாரு. படுக்கையில இருந்து ரைட். சோ அந்த ஷார்ட் ஸ்டோரி என்னன்னா, அவர் அம்பு படைக்கல இருக்காரு. அப்ப நிறைய பேர் பார்க்க வர்றாரு. ரைட். அப்ப வந்து அவர் அப்படி ரிசீவ் பண்றாரு கெஸ்ட். அது வந்து சாதாரணமான விஷயமானா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நல்லா இருக்கச்சே நம்ம ஹலோ சொல்ல மாட்டோம். நல்லா இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம எப்படி பார்ப்போம்னு. ஆனா அவர் அதான் சொல்றாரு. எப்படி அவர் சொன்னாரு, எந்திரிச்சு போய் கும்பிட முடியாது. அதனால அவர் கண்ணால ரிசீவ் பண்ணாராம், ஸ்மைல்னால ரிசீவ் பண்ணாரு, வார்த்தைனால. அப்படின்னா என்ன, எல்லாத்தையும் நம்ம வந்து சேவை செஞ்சு கெஸ்ட ரிசீவ் பண்ணுவோன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எதுக்கு கேக்குறேன்னா, இப்போ என்னோட கசின் வந்திருக்கான் அப்படின்னு, என் கசின் அம்மாவோட கசின். அப்ப நினைச்சா அம்மா உடம்பு சரியில்லையே, இப்போ கூப்பிடலாமா, இங்க கூப்பிடலாமா, நாளைக்கு வர சொல்லலாமா, மைண்ட் இவ்வளவு திங்க் பண்ணுது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஐயோ நான் ஆஃபீஸ் போகணுமா, இது எடுக்கணுமா, கிளாஸ் ஓகே, கிளாஸ் ஆகுதுன்னு நினைச்சா அது ஓகே, ஸ்பிரிச்சுவல். அது உண்டியா நினைக்கிறோம். நிறைய விஷயம் நினைப்போம். சரி, கிளாஸ் இருக்கிறது காலையில 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம். ஆனாலும் 1008 நம்ம மைண்ட் திங்க் ஆகுது ஹவு டு போஸ்ட்போன் ஆர் ஹவு டு மினிமைஸ் அப்படின்னு. ஆனா இங்க அந்த காலத்துல வந்து ஹவு டு இன்க்ரீஸ் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிருக்காங்க, சைத்தன்யா மார்க் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ண. பௌத்த சந்நியாசியாதி ஆசே கதானி சமானா கரிதே நாரி அபராத பாயி. कलावती माता जी। हरे कृष्ण माता जी। बौद्ध संन्यासी यादि ऐसे एकदानी சம்மான கரிதே நாரி அபராத பாய். மொழிபெயர்ப்பு: எல்லா சந்நியாசிகளும் ஒன்று கூடினால் அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்த என்னால் முடியாது. எனவே நான் ஒரு குற்றவாளியாக இருப்பேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆஹ் இங்க காணுமே. சாரி மாதாஜி பண்ணோம். ஓகே, நான் நெக்ஸ்ட் போறேன். சோ சன்னியாசி எல்லாரும் வந்து
எல்லாரும் வந்தா என்னால பார்க்க முடியாது, அதனால நான் தப்பாயிடும் இல்லையா? அதனால அவர் ஏன் டிஸ்ட்ரிபியூட் பேசிக்கலி எல்லாரும் ஒரே டைம் விசிட் பண்றாங்களா இல்லையான்றது ஒரு சைட்ல. ஆனா ஒரு ப்ரையாரிட்டி இப்ப வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா, எல்லா சீனியர்ஸ் வந்தாங்கன்னா எப்படி உபதேசம் பண்ணணும்னு தெரியாது. இப்போ சில தடவை மாயாப்பூர் சன்னியாசிகள் எல்லாம் வந்தா கூட விருந்தாவன்ல இருந்து வருவாங்க நம்ம டெம்பிள் ஹாஸ்டிங்க்கு, ரைட்? இப்போ யாராவது ஒருத்தரை கவனிக்கணும் அப்படின்னா அப்ப கூட நாங்க டிவைட் பண்ணுவோம். நீங்க ஒரு 3 பேரை கவனிங்க, நீங்க ஒரு 3 பேரை கவனிங்க. எதுக்கு அப்படி பண்றோம்னா ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், ரைட்? இல்லைன்னா இப்போ சென்னை பிரசிடென்ட் வந்திருந்தாரு, அப்புறம் நம்ம பெங்களூர் பிரசிடென்ட்ஸ் வந்திருந்தாங்க, டெல்லியில இருந்து வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. மாயாப்பூர்ல இப்ப நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு யாருமே தெரியாது. அப்போ நம்ம ஒண்ணு என்ன பண்ணுவோம், நம்ம மாயாப்பூர் தான் இம்பார்ட்டன்ட் போவோம். இல்ல நான் லோக்கல் சென்னைனா நான் சென்னை பிரசிடென்ட் வந்து கவனிப்பேன். ஆனா ஒரு சீனியர் பிரசிடென்ட் பெங்களூர் வந்ததுதான் நான் இக்னோர் பண்ணலாம், எனக்கு தெரியாது. இப்ப தானிஷி மேம் பெங்களூர்னால பெங்களூருக்கு பிரசிடென்ட் கவனிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தப்புகள் செய்வோம் இல்லையா? அதனால அவர் வந்து ஒருத்தரா இன்வைட் பண்றாரு, சோ தட் எல்லாரையும் வந்து நல்லா கவனிக்கிறது. இது வந்து ஒருத்தரை கவனிச்சு இன்னொருத்தருக்கு கவனிக்கலன்னா அது வந்து அபராதமாகும், ரைட்? வைஷ்ணவ அபராதம். அது பண்ணாம பாத்துக்கணும் அப்படின்றத அவரோட இன்டென்ஷன் அப்படின்னு சொல்றாரு. சோ பேசிக்கலி அவர் எல்லாருமே என்கேஜ் பண்றாரு இன்டைரக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. तुम्ही हा निज चाहिए आशिबे मोरा गार्या काबू सांगे आशिबे ना स्वरूप दामोदरा. विजय कुमारी माता जी. Yes, Mataji. Tumi ke nija chahiye aasibe morakara kabu sange ஆசிபேன சொரூப தாமோதர. சில நேரங்களில் நீங்கள் எனது இல்லத்திற்கு தனியாக வருவீர், சில நேரங்களில் சொரூப தாமோதருடன் வருவீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சில தடவை தனியா வருவாங்க, சில தடவை வந்து ஸ்வரூப் தாமத்தரோட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டு இருக்காரு. யார் சொல்றா? சர்வபௌம பட்டாச்சாரியா. ரைட். சோ சர்வபாமா பட்டாச்சாரியா இங்க சொல்லிட்டு இருக்காங்க. பிரபுர இங்கீதா பானா ஆனந்திதா மானா சேதின மகா பிரபுர கைலானி மந்தரானா. अमृता माता जी. अनुसुया माता जी. अमृता माता जी இருக்கீங்களா? अनुसुया माता जी யாரு? अमृता माता जी படிங்க माता जी. ஹரே கிருஷ்ணா, என்கிட்ட புக் இல்லைங்க மாதாஜி. अनुसुया माता जी. இங்கிலீஷ்ல படிக்கலாம் மாதாஜி, if you want to read from the screen. நோ மாதாஜி, ஐ டோன்ட் நோ இங்கிலீஷ். ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. अनुसुया माता जी. अनुसुया माता जी. அதுதான் இல்லைன்னா ஓகே, படிங்க மாதாஜி. நீங்க பத்மா மாதாஜி படிங்கோ. ஸ்லோகம் 199. இந்த ஏற்பு பிரபுர இங்கித பஞா ஆனந்தி தமன சேயி தீன மகா பிரபுர கைல நிமந்திரண. இந்த ஏற்பாட்டினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்த போது மிகவும் மகிழ்ச்சியுற்ற பட்டாச்சாரியார் உடனடியாக அன்றே தமது இல்லத்திற்கு வரும்படி மகாபிரபுவனை அழைத்தார். ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த பண்ண உடனே சைத்தன்ய மகாபிரபு பட்டாச்சாரியா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இமீடியட்லி என்ன ஆச்சுன்னா அவர் வீட்டுக்கு வந்து எல்லா நாள், அதாவது சைத்தன்யா எஸ் சொன்னோடனே இம்மீடியட்டா அவர் ஒத்துக்கிறாரு, ரைட்? அப்புறம் அவரை ஃபர்ஸ்ட் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. ஸோ பேசிக்கலி ஃபர்ஸ்ட் 30 நாளுக்கு அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை கூப்பிடுறாரு. அவர் 30 நாள் முடியாத உடனே 20 நாள், 10 நாள், 5 நாள். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சரி ஓகே, பெஸ்ட் வே என்ன, கூட இருக்கிற அந்த 10 சன்னியாசிகள்ல எல்லாருமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நீங்க 2 நாள், நீங்க 3 நாள், நீங்க 4 1 மந்த். அப்போ சைத்தன்யா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு அவருண்டி இன்னொரு டினை பண்ணலாம். ஆனா மத்தவங்களுக்கெல்லாம் டினை பண்ண முடியாதுல்ல. அவர் வந்து ஒத்துக்கிறாரு, சரி ஓகே நான் வரேன். இவரும் ரொம்ப சந்தோஷமா சரி இப்ப எல்லாருக்கும் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்வைட் பண்றாரு. நெக்ஸ்ட் சாத்திர மாதா நாமா பட்டாச்சாரிய கிரீனி பிரபுர மகாபக்தா தேனோ ஸ்னேஹன ஜனனி. மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, புதுசா இருக்கவங்க எல்லாம் கூப்பிடுங்க, நிறைய புது நான் படிக்கிறேன். லைனா போயிட்டு இருக்கேன் மாதாஜி. நான் மகாலட்சுமி மாதாஜி. பிரேமா ராணி மாதாஜி. அப்புறம் QOCOM PTD. அப்புறம் ராஜ். நான் படிக்கவா? ஜெயமகாலட்சுமி மாதாஜி படிங்க, நோ ப்ராப்ளம். வேற யாரோ படிக்கணும்னாலும் படிங்க, 2 பேர் படிங்க. சதீர மாதா நாமா பட்டாச்சாரியே ரகிதி பிரபுர மகாபக்தா தென்கோ ஸ்நேகதே ஜனானி. ஹரே கிருஷ்ணா.
Sarvabhauma Bhattacharya's wife was known as Chatira Mata. The mother of Chati, he was a great devotee of Sri Chaitanya Mahaprabhu. And she was affectionate like a mother. Hare Krishna. சர்வபாமா பட்டாச்சாரியாவோட வைஃப் வந்து சாத்திரா மாதா அப்படின்னு. அவங்க வந்து சத்தி மாதாவோட அம்மா. அவங்களும் வந்து சூப்பர் டிவோட்டி ஆஃப் ஸ்ரீகிருஷ்ணா. அவங்க வந்து எப்படின்னா அம்மா ஸ்தானத்துல வந்து அவரை கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்றத சொல்றாங்க. சோ அவ்வளவு பிரேமை அவங்களுக்கு அப்படின்றத அவங்க காட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. गृहे आस्ति भट्टाचार्य तारी आज्ञा दिला आनंद सातीरा माता पाक चादा इला. राज प्रभु जी, रविलता माता जी, रेडमी नोट 8, दुर्गा माता जी, कुमुदा रवि माता जी, ஒரே ஒரு செகண்ட். பரமானந்த பூரியும் இங்க இருக்காரா இல்லையா? Mataji, I am doing Mataji. பண்ணுங்க ஒரே ஒரு செகண்ட். பரமானந்த பூரி இருக்காரா இல்லையா? ஜெயமகாலட்சுமி மாதாஜி கூட படிக்கலாம் சொன்னேன். நான் அது சொல்ல. பரமானந்த பூரி இங்க கெஸ்டா வந்தாரா இல்லையா? அந்த 10 பேர் யாரெல்லாம்? பரமானந்த பூரி, தாமோதர பண்டிதர், காசி சார். ஓகே, ஒன்னொன்னா போலாம். ஓகே, சர்வபௌமா பட்டாச்சாரியா யாரு அப்படின்னு கேட்டோம் இல்லையா? பிரகஸ்பதி ஃபர்ஸ்ட் யாரு? தேவர்களோட குரு மாதா. தேவர்களோட குரு, இந்திரருக்கும் குரு அவர். ரைட், அவர் தான் பிரகஸ்பதி, அவர் தான் சர்வபாமா பட்டாச்சாரியா. பரமானந்த பூரி யாரு? கண்டிப்பா நிறைய இந்த சாப்டரே நம்ம படிச்சோம். சைத்தன்யா வர்றாரு. கிருஷ்ணர்ல என்ன வர்றாரு? அதான் கேக்குறேன். உத்தவரா மாதாஜி. எக்ஸலென்ட், உத்தவர். லாஸ்ட் டைமும் கலாவதி மாதாஜி தான் சொன்னாங்க, இப்பவும் அவங்க தான் சொல்றாங்க. நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா மாதாஜி? நோட் பண்ணி வைப்பேன் மாதாஜி எல்லாமே. வெரி நைஸ். சோ இவர் வந்து உத்தவர் பரமானந்த பூரி. ரைட். சோ மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். பரமானந்த பூரி வந்து உத்தவர், மறக்கவே கூடாது, அவ்வளவு இம்பார்ட்டன்ட். ரைட். அண்ட் சர்வபாமா பட்டாச்சாரியா வந்து பிரகஸ்பதி அப்படின்றத பாத்துருக்கோம். நெக்ஸ்ட் இன்னொரு கேரக்டர் யாரு? எது மாதாஜி? இப்ப வந்தவங்க 5 பேர்ல 2 பேர் தான் சொன்னோம் இல்லையா? இன்னொருத்தங்க யாரு? ஸ்வரூப தாமோதரன். ஸ்வரூப தாமோதர் யாரு? நாளைக்கு, இன்னைக்கு இல்ல. ஸ்வரூப தாமோதர் யாரு நாளைக்கு சொல்லுங்க. இது லலிதா சகி மாதாஜி. விஷாகா சர்க்கி. விஷாகா ரெண்டுமே சொல்லுவாங்க, பட் மோஸ்ட்லி விஷாகா சக்கின்னு தான் சொல்லுவாங்க. விஷாகா சக்கி ஆர் சம்டைம்ஸ் லலிதா சக்கி, ரெண்டுமே சொல்றது. பட் சக்கி வெரி இம்பார்ட்டன்டான ரோல். ரைட். ஸ்வரூப் தாமோதர். இப்போ வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்வரூப தாமோதர் விசாக சக்கியா மாதாஜி? விசாகா சக்கி. சில இடத்துல லலிதா சக்கின்னு இருக்கும், பட் பெரும்பாலும் விசாகா சக்கி தான். அதான் கேட்கிறேன், ஏன்னா நீங்க சொன்னது எனக்கு லலிதா சக்கி, அதான் கேட்டேன். சிலது எப்பவுமே ரெண்டுமே மெர்ஜ் ஆகும் சைத்தன்யால. லலிதா சகியும் விசாகா சகியுமா? ஆக்சுவலி 2 பேரும் மெர்ஜ் இந்த கேஸ்ல ஆகல. இந்த கேஸ்ல சில இடத்துல லலிதா சக்கின்னு சொல்லியிருப்பாங்க, சில கேஸ்ல வந்து விஷாகா சக்கின்னு சொல்லுவாங்க. ஸ்வரூப தாமோதர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க நெக்ஸ்ட். படிக்கிற மாதாஜி. ஆனந்த சதீரா மாதா பாகா சாதா மாதாஜி. இது பண்ண கொஞ்சம் மேல ஏத்துங்க. After returning to his home, Sarvabhauma Bhattacharya gave orders to his wife, and his wife Satira Mata began cooking with great pleasure. ஹரே கிருஷ்ணா. இது சாரி. சோ இப்ப என்னன்னா, வீட்டுக்கு வந்தப்போ சர்வபாமா பட்டாச்சாரியா வந்து ஆர்டர்ஸ் கொடுத்தாரு. ரைட். சாத்திரா மாதா கிட்ட நீ வந்து சமைக்க ஆரம்பிச்சிடு, இவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு. சோ இவங்க எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ரைட். சோ அந்த குக்கிங் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. ஒரு 2 minutes ஸ்டார்ட். சரி, இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லோகா சில நேரம் பார்த்துட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம்.